Hello guys, welcome to Secret Second YouTube channel. நான் உங்கள் ஜோஸ் விக்னேஷ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ரிங்டோன்ஸ் எப்படி செட் பண்ணுறதுன்னு தான். நிறையா பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியறதே இல்லை. அதுக்கு முன்னாடி என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனையும் அடிச்சு விட்ருங்க. அதில் ஆளுங்கிற சிம்பிள் இருக்கும், அதையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அதுக்கப்புறம் வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஃபஸ்ட்டு உங்கள் கூகுளுக்குள்ளே போங்க. அதில் போனதுக்கப்புறம் நீங்கள் சர்ச் பார்க்குள்ளே போங்க. ஒரு நிமிஷம் ரெக்கார்ட் ஆகுதுன்னு ஒரு செக்கிங் போட்டுருவோம். ஓகே, ரெக்கார்ட் ஆகுது. அதுக்குள்ளே போயிட்டிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணான கண்ணே சாங் டவுன்லோட் MP3 ரிங்டோன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்கன்னா ringtone 123.netன்னு இருக்கும். உங்களுக்கு இது வந்துச்சுன்னா தான் ரொம்ப செக்யூரான ஃபைல். எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணலையே. வேறு வந்துச்சுன்னா அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சர்ச் பண்ணி கொண்டு வந்துடுங்க. இதில் முன்னாடியே பார்த்திங்கன்னா மேலே எதுவும் இல்லை. முன்னாடியே பார்த்திங்கன்னா ringtone 123ன்னு இருக்கும். அதில் பைஜூஸ் இது அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. ரொம்ப ரோலிங் ஆகுது. அதில் பார்த்திங்கன்னா கண்ணான கண்ணே ரிங்டோன் இருக்குது. டவுன்லோட் MP3ன்னு க்ரீன் கலர் பட்டன் அப்படியே தட்டி விட்ருங்க. ஓகே, வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்துருச்சா வரமாட்டேங்குது. கொஞ்சம் லேட் ஆகுது. எங்கள் சிக்னல் ப்ராப்ளமா என்னன்னு தெரில. ஓகே, பார்க்கலாம். ஏன் வரமாட்டேங்குது? வந்துரு. ஓகே காய்ஸ், நான் கொஞ்ச நேரம் வீடியோ பாய்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் நெட் ப்ராப்ளம் காட்டி. ஓகே, இப்போ வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா க்ரோம் நவ்வுன்னு தான் இருக்குது. கண்ணான கண்ணே நான் 2 தெரியாமல் போட்டேன். சரி, பரவாயில்ல விடுங்க, டவுன்லோட் ஆகிடுச்சு. நம்ம அதை கிளிக் பண்ணலாம். இதில் எனக்கு 3 ஆப்ஷன் கேட்குது. நான் மியூசிக் தான் செலக்ட் பண்ணுறேன், ஏன்னா அது கொஞ்சம் செக்யூரான ஆப்ஷன். ஓகேங்களா? இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை மூடிட்டு வெளியே வந்துடுங்க. கண்ணை மூட்டு வெளியே வரும்போது மாற்றி பட்டன் அமைக்கிறாதீங்க, கரெக்டாக அமுக்குங்க. அதுக்கப்புறம் செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அதில் சர்ச் பார்க்குள்ளே போங்க. அதில் ரிங்டோனுக்குள்ளே போங்க. அதில் மறுபடியும் ரிங்டோனுக்குள்ளே போங்க. அதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா நான் 2 சிம் வச்சுருக்கேன், ஜியோ ஏர்டெல். அதில் நான் இப்போது ஜியோவில் ஏற்கனவே கண்ணான கண்ணே தான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஏர்டெல்லில் பார்க்கலாம். அதில் ஜில் ப்ரோ வச்சுருக்கேன். இப்போ நம்ம கஸ்டம் ரிங்டோனுக்குள்ளே போகலாம். அதில் கண்ணான கண்ணே 3 வந்திருக்கு. சரி, ஓகே, உங்களுக்கு ஒன்று தான் டவுன்லோட் பண்ணங்காட்டி நான் அதில் ஏதாச்சும் ஒன்று டவுன்லோட் பண்ணுறேன். அது சேவ் பண்ணுறேன். நான் இப்போ டபுள் டேப் பண்ணுங்க, அப்போ தான் ரெக்கார்ட் ஆகும். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டீங்களா வெளியே வாங்க. கஸ்டம் ரிங்டோனுக்குள்ளே போயிட்டிங்களா? மறுபடியும் இப்போ ஃபுல்லாக வெளியே வந்துட்டிங்களா? இப்போ பாருங்கள், ஏர்டெல் இன்கமிங் கால் ரிங்டோன் கண்ணான கண்ணேன்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகே காய்ஸ், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு நான் அப்படியே ஒரு ப்ரூஃப் பண்ணிட்டா? சரி, ஓகே, என்னோடய அப்பா ஃபோன்லேருந்து என் நம்பருக்கு நான் ஏர்டெல்லில் இருந்து கூப்பிட்றேன். வரலனா நீங்கள் ஏன்னு கேளுங்க. இருங்க, நான் அந்த செல்லை டயல் பண்ணிட்டுருக்கேன். ஸ்பீக்கர் போடுறேன், கேளுங்க. காய்ஸ், இதுக்கு மேலே ப்ரூஃப் என்கிட்ட இல்லை. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க. அப்போ என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மற்றும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வம் நம்ம ஜோஸ் விக்னேஷ். அப்போ மூச்சு பேசிட்டா. ஓகே காய்ஸ், பாய், see you. அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் ஓகே, பாய்.